ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எம்ஏஆர் பெர்சால்ட். டுடே நம்ம வந்து ஒரு சேடான இன்சிடென்ட் தான் பார்க்க போகிறோம். அது என்ன இன்சிடென்ட்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க பார்க்கலாம். அது வந்து வேறு ஒன்றும் இல்லை. நம்மளோட லவ் பேர்ட்ஸ் 3 சிக்ஸ் இருந்துச்சு. இப்போ நம்மளோட 2 சிக் தான் இருக்குது. இன்னொரு சிக் எங்கே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு சிக்கு வந்து சாப்பாடு தான் வச்சேன் அதுக்கு. அது பறந்து போயிடுச்சு. இது நான் வந்து பண்ண தப்பு தான். தட்ட முதல்லே உள்ள வச்சுட்டு, சாப்பாட வெளிய சின்ன கேட்டாட்டி போட்டுருக்கணும். அது நான் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது வந்து பொட்டுன்னு ஒரு சிக்கு வந்து வெளிய பறந்து போயிருச்சு. பானைய பாருங்க. அந்த பானைய அடுத்து அடுத்து நியூ கேஜ் ஒண்ணு செட் பண்ணணும். அத செட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த வீடியோவா அப்டேட் பண்ணுவேன். அது வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். 2 இப்போ வந்து ஒரு லவ் பேர்ட்ஸ் வளர்ந்து அது பறந்து போச்சுன்னா எவ்வளோ கஷ்டமா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். சரி, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். தேங்க்ஸ்.